தங்கிட்டு எவ்வளவு நேரம் தங்க உண்மைக்கு தங்குற எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. லைவ் போறோம். யாரும் உள்ள கூட தெரியாது. யாரும் உள்ள தேப்பாங்க. கமலாஜி எல்லாரையும் மியூட் பண்ணிடுங்க. ஏமா யாரும் உள்ள தேப்பாங்களா? இந்த ஹரே கிருஷ்ணா. கமலாஜி ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கு மாதாஜி. ஆடியோ போடல, இப்பதான் போட்டேன். ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து டே 4th சாப்டர் படிக்கிறோம். இது வரைக்கும் என்ன படிச்சிருக்கோங்கிறதுக்கு ஒரு ரீகேப் கொடுக்குறேன். நான் அதை வச்சுன்னு அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நான் பேசிக் தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னும் டீட்டெயில் ஸ்டடி லெவல் 2ல படிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து இது இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி ஒரு ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நமோ நமக நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதிநாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூரியவாதி பாশ্চাத்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தாஸ்ய ஞானாஞ்சன சாலாக்காய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் வந்து சாப்டர் 4. ரீகேப் ஆஃப் சாப்டர் 3 முதல்ல சொல்கிறேன். அதுக்கு நேற்றுக்கு என்ன படித்தோம்? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்க அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் வந்து அதுக்கு என்ன பலன் வருதுங்கிறது கிருஷ்ணர் பார்த்துப்பார். நம்ம அதை போய் எதிர்பார்த்து நிற்க வேண்டாம். ஓகே. எப்படின்னா, நெருப்பை புகை மூடுவது போல, கண்ணாடியை தூசு மூடுவது போல, கருவை கர்ப்பப்பை மூடுவது போல உலகத்தை காமம் மூடியிருக்கிறது. புத்தியை காட்டிலும் உயர்ந்த ஆத்மாவை அறிந்து உள்ளத்தை ஆத்ம சக்தியால் அடக்கி காமம் என்ற கொடிய சத்ருவை அழித்து விடுவாயாக. ஜட உடல் என்னும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும் சாரதியாக புத்தியும் ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் மற்றும் புலன்களின் சேர்க்கையால் ஆத்மா இன்ப துன்பத்தை அடைகிறான். ஓகே. இது வந்து நம்ம இதை வந்து நேற்றுக்கு படிச்சிருக்கோம். இதுதான் ரீகேப். ஓகே. நம்ம வந்து இந்த இஸ்கான் மங்களூரு, இஸ்கான் வந்து எந்த பரம்பரையிலே வருது யாருக்காவது தெரியுமா? மாதவ கௌடிய பரம்பரை. அதனால தான் இஸ்கான் மங்களூர்ல இருந்து டூருக்கெல்லாம் போய் யாத்திராக்கெல்லாம் போகிறோம் இல்லையா? அங்கே போகிறச்சு நாங்கள் லாஸ்ட் டைம் போயிருந்தோம் ட்ரைனிங் செக்ஷன். அப்போ போயிருச்சு முதல்ல அழைச்சின்னு போனது பிரபுஜி மத்வாச்சாரியார் டெம்பிளுக்கு தான் அழைச்சின்னு போனார். அந்த கோயிலுக்கு தான் முதல்ல போனோம். ஏன்னா அவளுடைய மாதவா அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். மாதவா கௌடிய பரம்பரை. ஓகே. நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த சாப்டரில் இதெல்லாம் வரப்போகிறது. அப்போ அது நம்மளது என்ன இஸ்கான் என்ன ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடாது நமக்கு. அதுக்காக தான் முன்னாடியே அதை சொல்லிட்டு இது. இன்னைக்கு சாப்டர் 4 முன்னோட்டம் சொல்கிறேன். இந்த சாப்டர் வந்து உன்னத அறிவு, ஆத்மா கடவுள் இவர்களுக்கு இடையிலான உறவு பற்றிய திவ்ய ஞானமான ஆன்மீக அறிவு ஒருவனை தூய்மைப்படுத்தி முக்தி அளிக்கக்கூடியதாகும். சுயநலமற்ற பக்தி செயலின் அதாவது கர்மயோகத்தின் பலனே இந்த உன்னத அறிவு. கர்மயோகத்தை பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக இந்த உன்னத அறிவு கிடைக்கும். கீதையின் புராதன வரலாறு யுகந்தோறும் ஜட உலகில் தோன்றுவதன் காரணமும் முக்கியத்துவமும் மற்றும் தன்னை உணர்ந்த குருவை அணுகுவதன் அத்தியாவசிய தேவை ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். நமக்குன்னு ஒரு குருவை வச்சிருந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இந்த சாப்டர்ல தெரியும். அதாவது பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து, இந்த 2 சென்டென்ஸ் நான் திருப்பி இந்த சாப்டர்ல சொல்லிட்டு இருப்பேன்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலை நிறுத்தி நிற்பதற்காக நானே யுகந்தோறும் பிறக்கிறேன். கிருஷ்ண பகவான் என்ன சொல்றார்? நானே வருஷா எப்போதும் எப்போ நமக்கு வந்து தர்மம் சீர்குலைந்து அதர்மம் தலை தூக்கி நிற்கிறதோ அந்த சமயத்தில் நான் வருவேன் அப்படிங்கிறார். அதுக்கு அது என்ன ஸ்லோகம் யாருக்காவது தெரியுமா? யாராவது சொல்லுவீங்களா? பரித்ராணாம் இல்லையா? அந்த ஸ்லோகம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம் தான். ஸோ இது வரைக்கும் நம்ம 3 chapters படிச்சிருக்கோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் சாப்டர் ஒரே லைன்ல சொல்லணும்னா, ராங் திங்கிங் இஸ் த ஒன்லி ப்ராப்ளம் இன் லைஃப். குழப்பத்திலேயே இருக்கும் பாதி நேரம், நம்மளால சொல்யூஷனே பண்ணாமல் சொல்யூஷன் எடுக்க தெரியாத திண்டாடி இருக்கும். அதுதான் பிக்கெஸ்ட் ப்ராப்ளம். ஏதாவது ஒன்று டிசிஷன், ஒன்று ரைட் ஆர் ராங், ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும். இதுவா அதுவா, இது பண்ணலாமா அது பண்ணலாமா இது பண்ணலாமா. நம்மளாம் புடவை கடையில் போய் நின்றுட்டு எந்த புடவை எடுக்கிறது திண்டாடி நின்று இருக்கிறோம். இதைத்தான் எடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணினாக்க அதே மாதிரி பெரிய பெரிய காரியங்களாமும் அப்படிதான் நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ அதுதான் ஒரே லைன்ல சொல்லணும், ராங் திங்கிங் இஸ் த ஒன்லி ப்ராப்ளம் இன் லைஃப். செகண்ட் சாப்டருக்கு ரைட் நாலேஜ் இஸ் த அல்டிமேட் சொல்யூஷன் டு ஆல் அவர் ப்ராப்ளம்ஸ். அதுக்கு கரெக்டாக நமக்கு அறிவு, நம்ம இன்டெலிஜென்ஸு கரெக்டாக யூஸ் பண்ணோம்னாக்க அது நல்ல ப்ராப்ளம்குள்ள சால்வ் ஆகிடும். மூணாவது செல்ஃப்லெஸ், நேற்றுக்கு படிச்சது, செல்ஃப்லெஸ் இஸ் த ஒன்லி வே டு ப்ரோக்ரஸ். எல்லாம் எனக்கு ஐ எம் த டூயர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஐ எம் நாட் த டூயர், பகவான் தான் எல்லாமே. நான் இப்படி இருக்கேன்னாக்க அதுக்கு காரணமே எல்லாம் கிருஷ்ணாவோட மரிசி, கிருஷ்ணருடைய கருணையும் காரணம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். ஓகே, செல்ஃப்லெஸ் இஸ் த ஒன்லி வே டு ப்ரோக்ரஸ். நேற்றுக்கு சாப்டர் படிக்கணும். இன்னைக்கு படிக்கிறது 4th சாப்டருக்கு எவ்ரி ஆக்ட் கேன் பி அன் ஆக்ட் ஆஃப் ப்ரேயர். எதுவுமே பகவானை நினச்சிட்டு ப்ரேயர், ஜபம் அந்த மாதிரி நினச்சின்னு பண்ணு. ஜபம் பண்ணினாக்க ப்ரேயரோட ஆரம்பிச்சதுனாக்க நமக்கு வந்து காரியங்கள் எவ்ரி ஆக்டையும் நம்ம பண்ணணும். ஓகே, ஸோ இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் அறிவின் யோகம், ஞான யோகம். ஸோ 3வது சாப்டரில் துரத்தல் அல்லது செயல், நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா பார்த்தோம். கர்மகாண்டம், கர்மயோகா இதெல்லாம் பார்த்தாச்சு. எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அதுவும் பார்த்தோம். மிகப்பெரிய எதிரி எது? மனம்தான் நமக்கு மிகப்பெரிய எதிரி. அது மனசு வந்து நமக்கு நண்பனாகவும் இருக்கும், அது எதிரியாகவும் ஆகும். அதை நம்ம மனசை வந்து நம்ம எப்படி நம்ம இன்டெலிஜென்ஸால் அதை கண்ட்ரோல் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த மனம் வந்து இது நமக்கு வந்து எது எதிரி எது நண்பன் சொல்கிறோம். மனம் வந்து நண்பன் அண்டு எதிரி ரெண்டுமாவும் இருக்கும், போத். ஓகே, அது நேற்றுக்கு பார்த்தாச்சு. ஸோ இன்னைக்கு 4th சாப்டரில் கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. கிருஷ்ணரை அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். கர்மயோகா, தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். இத்தனையும் இன்னைக்கு படிக்க போகிறோம். அதாவது இந்த புஸ்தகம் தான் நம்ம ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காக இந்த படம் போட்டிருக்கேன். பகவத்கீதை உண்மை உருவேல், இங்கிலீஷில் சொல்லணும் பகவத்கீதை ஆஸ் இட் இஸ். அந்த புக்கை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இஸ்கானில். அந்த புக்கே எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. எஸ்மா 4.1 கமலாஜி. ஹரே கிருஷ்ணா கமலா மாதாஜி. श्री भगवानुवाच इमं विवस्वते योगं प्रोक्तवान् अहम् अव्ययं विवस्वान् मनवे प्राह मनुरिक्ष्वाकवे ब्रवीत्. இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதாவது எப்படின்னாக்கா இது எதுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட்னு சொல்லிச்சு. அது நீங்கள் நோட் பண்ணி வச்சுன்னு அதை பைஹார்ட் பண்ணிவிடுங்க அந்த ஸ்லோகத்தை. ஸ்ரீ பகவான் வாச்ச இமம் விவஸ்வதே யோகம் புரோக்த்வான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனு ஈஸ்வாகவே அப்ரபீத். புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவாஸ்வனுக்கு உபதேசித்தேன். பகவான் வந்து பகவத்கீதை யாருக்கிட்ட முதல்ல பேசப்பட்டது அப்படின்னு ஏதாவது கேள்வி கேட்டாக்க அதுக்கு ஆன்சர் என்ன? அது வந்து சூரிய தேவனான விவஸ்வானுக்கு தான் முதல்ல சொன்னார். விவஸ்வான் மனித குல தந்தியான மனுவுக்கும் மனு ஈஸ்வாகு மன்னனுக்கும் இதனையே முறையே உபதேசித்தனர். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்கிறது வரச்சே வரும். இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல விவஸ்வானுக்கு முதல்ல சொன்னார். விவஸ்வான் வந்து மனித குல தந்தியான மனுவுக்கு, மனு வந்து ஈஸ்வாகு மன்னனுக்கும் இதனே ராஜாக்கள் பரம்பரையில் அப்படியே வரிசையாக சொல்லி கொடுத்துருந்தான். ஸோ இது வரைக்கும் இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் தொடர் மூலமாக பெறப்பட்டு
அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அந்த தொடர் விட்டு போச்சு. காலப்போக்கில் இந்த தொடர் விட்டு போயிடுச்சு. அதனால இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது. திரேதா யுகத்தில் ஆரம்பத்தில் பகவானுடனான உறவு பற்றிய இந்த விஞ்ஞானம் திரேதா யுகத்தில் தான் விவஸ்வான் மனுவிற்கு வழங்கப்பட்டது. விவஸ்வானால் மனுவுக்கு வழங்கப்பட்டது. மனித குலத்தின் தந்தையான மனு தனது மகனும் பூலோகத்தின் மன்னனும் ஸ்ரீராமர் அவதரித்த ரகு வம்சத்தின் முன்னோடியுமான மன்னன் ஈஸ்வாகுவிற்கு இதனை அளித்தார். ஓகே, எனவே மனித சமுதாயத்தில் ஈஸ்வாகுவின் காலத்திலிருந்தே பகவத்கீதை இருந்து வந்துள்ளது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது யாரால பெற முடியும்? பக்தனால தான் பெற முடியும். இங்க இந்த இடத்துல பக்தன் யாரு? நம்ம படிச்சிருந்த கட்சியில அர்ஜுனன். யாரிடம் இருந்து பெறுகிறார்? அவருடைய நண்பன்கிறது கிருஷ்ணன் அவருக்கு இல்லையா? தகுந்த வினாக்களை கேட்டு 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 அதுக்கு ஆன்சரை கேட்கிறார். அது எதை பற்றியது? கட்டளைகளை பின்பற்றுவது. நீங்க என்ன சொல்றாலோ அதை நான் ஃபாலோ பண்றேன் அப்படிங்கிறதுக்காக கேள்விகளை கேட்டு அது எதுக்காக அத்தனை கேள்விகள் எல்லாம் கேட்கிறார் அர்ஜுனன்? யாராவது சொல்ல முடியுமா? அர்ஜுனன் எதுக்காக? எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் மாதாஜி, உலகத்துல எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்கிறேன். அர்ஜுனனுக்கு எல்லாமே தெரியும். கிருஷ்ண பகவானுக்கு அர்ஜுனனுக்கு தெரியும்ங்கிறது அவருக்கும் தெரியும். இதை சாதாரண மக்கள் புரிந்து கொள்வதற்காக எஸ் ஒண்ணுமே தெரியாத இது என்ன கிருஷ்ணர் 200 ஃபார்ம்ல அஸ் எ ஹியூமன் பீயிங் மனுஷனா தானே இருக்கார். அவரை போய் என்ன கடவுள்னு எல்லாரும் வழிபட்டு இருந்தது அப்படின்னு அவரை பத்தி தப்பா பேசியிருந்துக்கா இல்லையா? அவெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அர்ஜுனன் மூலியமா கேள்வி மேல கேள்வி கேட்க வச்சு நமக்கெல்லாம் புரியறதுக்கு ஏற்பாடு பண்ணி விட்டுறது. ஸோ அதனால இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு யார் பதில் சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த பகவத்கீதை யோக விஞ்ஞானத்தை யாருக்கு முதல்ல பகவான் உபதேசித்தார்? அர்ஜுனனுக்கா? சூரிய தேவனான விவஸ்வானுக்கு. ஸோ அது கொஞ்சம் மனசுக்குள்ள கரெக்டா எடுத்துட்டு இருக்கோம். எல்லாரும் அர்ஜுனன் தான் அவசரமா சொல்லுவோம். அர்ஜுனன் காலப்போக்கில் அந்த தொடர் விட்டு போச்சு. அந்த விட்டு போன தொடர் கண்டினியூ பண்ணணுங்கிறதுக்காக பகவான் என்ன பண்ணார்? மறுபடியும் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிறதுக்கும் அது ஒரு பெரிய கதை இருக்கு. ஒன்னொன்னா அப்பப்போ சொல்றேன். அர்ஜுனனை ஏன் தேர்ந்தெடுத்தார்னாக்க, அர்ஜுனன் அந்த விவஸ்வான் அந்த காலத்துலேருந்தே அவர் பரவி எடுத்துட்டே இருக்க, ஜென்மம் மாற்றி மாற்றி பிறந்துட்டே வர்றார். அந்த மாதிரி அந்த சமயத்தில் அப்போ பிறக்கும் போது அவருக்கு கிருஷ்ண பகவானுக்கு எல்லாமே தெரியும். நம்ம முந்தின ஜென்மத்தில் எப்படி இருந்தோம், இந்த ஜென்மத்தில் எப்படி இருக்க போகிறோம், நம்ம ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகிறோம் எல்லாம் அவருக்கு தெரியும். அதனால அர்ஜுனனை பற்றி ஃபுல் ஹிஸ்ட்ரியும் அவர்கிட்டக்கு இருக்கு. அர்ஜுனன் தான் சரியான ஆளு, அவனை பிடிச்சி அவனை மூலியமா நமக்கு பகவத்கீதையை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு பகவான் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார். ஏன்னா அவன் கேள்வி கேட்கறது எதுக்குன்னா எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேள்வி கேட்கிறார். ஓகே, எஸ். 4.2 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Evam parampara praptam rajasya imam rajasya yo viduhu sakale neha mahata yogo nashtaha parantapa. உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர்பு மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அந்த தொடர் விட்டு போகவே இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. மறைஞ்சு போகிற மாதிரி தோன்றுது. ஓகே, சீடர் தொடர் சிதைவுற்ற காரணத்தால் சீடர் தொடரை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டிய அவசியம் உடனடியாக எழுந்தது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சீடர் தொடர் சிதைவுற்றதை கண்டறிந்த பகவான் கிருஷ்ணர் சீட பரம்பரையின் மூலம் பெறப்பட்டதை உள்ளபடி வழங்க வந்துள்ளது புஸ்தகமாக இது நமக்கு வந்திருக்கு. ஓகே, இந்த ஸ்லோகம் இதுதான். ஸோ எப்படின்னா முதல்ல கிருஷ்ணர் பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரியார், பத்மநாபர் இப்படி எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கு. வரிசையாக குருச்சீட பரம்பரையில வருது. ஓகே, அப்புறம் அந்த 20வது தான் மாதவேந்திரபுரி. நான் ஏன் 20 சொல்லேன்னா அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் ஆச்சாரியாஸ். 20வது பிளேஸ்ல மாதவேந்திரபுரி இருக்கு. அப்புறம் 22வது பேர்ல பகவான் சைத்தன்யா இருக்கார். பகவான் சைத்தன்யா இருக்கார். ஓகே, அப்புறம் 22 போட்டேன்னா அப்புறம் 29 பக்தி வினோத தாக்கூர், 30 வேண்டாம் 31 பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி, 32வது தான் நம்ம பக்தி வேதாந்த சுவாமி பிரபு சீலா பிரபுபாதா.
நம்ம இப்போ இஸ்கான் மங்களூர் ஃபவுண்டர் அண்டு நம்ம பகவத்கீதையை எழுதினவர் ஸ்ரீலா பிரபுபாதா ஆச்சாரியாவில் 32வது நம்பர்ல இருக்காரு. அவர் தான் கடைசியாக அதுக்கப்புறமா இன்னும் வேறு யாரும் இது வரைக்கும் இதுங்கள இந்த 32 வரைக்கும் தெரிஞ்சுக்குங்க. 32 இவருக்கு குரு யாருன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அவர் தான் நீ உனக்கு நல்ல நாலேஜ் இருக்கு, நீ போய் ஏன் வெஸ்டர்ன் சைடில் மேலை நாடுகளுக்கெல்லாம் போய் நம்ம பகவத்கீதையை சொல்லி கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் போய் பண்ணார். ஸோ அவருக்கு பக்தி ஸ்ரீலா பிரபுபாதாவோட குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி. ஓகே, இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை எழுதினவர் தான் பகவான் சைத்தன்யர். அவரோட ஆர்டர் 22 22வது நம்பர்ல இருக்காரு அவர். ஓகே, இது வரைக்கும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது இங்கிலீஷ்லேயே எழுதிருக்கீங்க. ஸோ கலியுகத்தில் ஆன்மீக அறிவை பெருமிதம். கலியுகத்தில் 4 அதிகாரப்பூர்வமான சீட பரம்பரைகள் இருக்கிறது. ஒன்று பிரம்மா மாத்வா கௌடிய சம்பிரதாயம், அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதுக்கு மூலம் யாருன்னா பிரம்மாச்சாரியார். ஓகே, அடுத்தது ஆச்சாரியா மத்வாச்சாரியார். இங்கே அதான் படம் போட்டுருக்கு, பிரம்மா மத்வாச்சாரியார். இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். 2வது ஸ்ரீ சம்பிரதாயம், அதுக்கு லக்ஷ்மி தேவி அண்ட் ராமானுச்சாரியார். ஓகே, லக்ஷ்மி தேவி ராமானுச்சாரியார். அப்புறம் அதுவும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்கோம். குமார சம்பிரதாயம், குமாரர்கள் நிம்பர்கள் 3வது. அப்புறம் ருத்ர சம்பிரதாயம் சிவபெருமான் அண்டு விஷ்ணு சுவாமி, அது வருது. ஓகே, இந்த 4 பரம்பரை இருக்கு. ஆனால் இது ரெண்டு தான் ராமானுஜ பரம்பரையும் மத்வாச்சாரியர் தான் நமக்கு இருக்கு இப்போதைக்கு. ஸோ இந்த படத்தில் இங்கே படம் போட்டுக்க இல்லையா, இந்த படத்தில் இங்கே ஸ்ரீலா பிரபுபாதா உட்காந்துருக்கார். அவரோட நம்பர் என்ன ஆச்சாரியார் பரம்பரையில்? 32 தானே மாதாஜி? ஓகே, 32. ஓகே, அவரோட குருஜி பேர் என்ன தெரியுமா? பக்தி சரஸ்வதி, பக்தி சித்தாந்த சரஸ்வதி. ஓகே, அப்புறம் இது ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை எழுதினவர் யாரு? சைத்தன்ய மகாபிரபு. ஓகே, அவ்வளவுதான். இது தெரிஞ்சுன்னு தெரிஞ்சுங்களேன் பேசிக் உங்களுக்கு. அப்புறமா அடுத்ததெல்லாம் மேல அப்புறம் வரும். எஸ்மா 4.5 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பஹூனி மே வ்யதிதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான்யஹம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தப. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்து உள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. இப்போ நமக்கு நம்மளதையே நம்ம போன ஜென்மத்தில் இருந்தோம் நம்மளால சொல்ல முடியுமா? நமக்கும் பகவானுக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. அவருக்கு நம்மளை பற்றி போன ஜென்மத்தில் என்ன இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம், இப்போ இன்னொரு 1/2 மணி நேரத்தில் என்ன பண்ண போகிறோம் எல்லாம் அவருக்கு தெரியும். ஆனால் நம்மளால பண்ண 1/2 மணி நேரம் கழிச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நமக்கே தெரியாது. பிளான் பண்ணிட்டு இருக்கோம், இதை பண்ணுவோமா பண்ண மாட்டாங்கிறது அப்புறம் தான் தெரியும். அது அவருக்கு தெரியும், வா பண்ணுவா பண்ண மாட்டான்னு அவர் ஃபைனலாக தெரியும் அவருக்கு. அந்த மாதிரி அர்ஜுனனை பற்றி அப்போலேருந்து இப்போ தெரியறதுனால நான் ஆனால் எதிரிகளை அது ஒன்னால முடியாது. அது உனக்கும் எனக்கும் அதான் வித்தியாசம் இருக்கு. பகவத்கீதை சூரிய தேவனான விவஸ்வாருக்கு பகவான் கிருஷ்ணர் உபதேசித்த போது அர்ஜுனனும் வேறு வடிவில் அவருடனே இருந்துள்ளான். அதுதான் நான் சொன்ன பாயிண்ட் தான் என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரிகிறது. ஆனால் அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்றால், பகவானால் அந்த நிகழ்ச்சியை நினைவு கூற முடிந்தது, ஆனால் அர்ஜுனனால் முடியாது. இதுதான் கடவுளுக்கும் அவரது அம்சமான உயிர் வாழிகளுக்கும் உள்ள வித்தியாசம். கடவுளுக்கும் உயிர் வாழிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, நமக்கு போகிற ஜென்மத்தில் எப்படி இருந்தோம், வரும் காலத்தில் எப்படி இருப்போம், இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படி இருக்க போகிறாங்கிறது நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். ஓகே, இந்த ஸ்லோகமும் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஸோ இது பிரம்மாவுடைய ஆயுள். சத்தியுகத்தில் எப்படி, திரேதா யோகத்துக்கு எப்படி, துவாபர யுகம், கலியுகத்தில் இத்தனை 4,32,000 ஆண்டுகள் மொத்தம் கலியுகம். ஸோ பிரம்மாவோட ஆயுள் என்னங்கிறது இந்த சார்ட் டீட்டெயில் ஸ்டடி அட்வான்ஸ் கிளாஸில் போய் படிச்சுக்கலாம். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து படிச்சுக்கோங்க. ஸோ பிரம்மாவோட ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டார்? 50 ஆண்டுகள் கடந்து விட்டார். ஸோ அதை கால்குலேஷன் அப்படியே போட்டுன்னு வரணும். பிரம்மாவனுடைய வாழ்க்கை இத்தனை ட்ரில்லியன் வரைக்கும் வருது. கலியுகத்தில் கடந்த காலம் இது வரைக்கும் எத்தனை கடந்திருக்கோம்? 5117 இயர்ஸ் கிராஸ் பண்ணியாச்சு. ஆனால் மொத்தமாக கலியுகத்தில் இருக்க வேண்டியது 4,32,000 ஆண்டுகள். அதில் இத்தனை தான் கிராஸ் பண்ணியிருக்கோம். பாக்கி நம்ம இன்னும் கிராஸ் பண்ணி ஆகணும். அத்தனை ஆண்டுகள் இருக்குது. மனுவின் ஆயுள், மனுவுக்கு எத்தனை இருக்குது, எத்தனை அவனுடைய வாழ்க்கையில் எத்தனை ஆயுள்கள்?
கீதா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வான் தான் பேசினார் முதல்ல. ஸோ பூமியில் வந்த கீதை இந்த பூமியில் வந்த காலம். ஒவ்வொரு யுகத்துக்கும் அது திரேத்த யுகத்தில் 1,296,000 போட்டிருக்கு, அத்தனை வருஷம். துவாபரகத்தில் கலியுக நம்ம ஞாபகம் நீங்கள் வச்சுக்க வேண்டியது கலியுகம் உண்டு, ஞாபகம் வச்சுக்கோ. 4,32,000. ஓகே. ஸோ அதே மாதிரி பிரம்மாவின் ஒரு நாள் எத்தனை இது, பிரம்மாவின் 1 மணி நேரம் எத்தனை வருஷங்கள், பிரம்மாவின் 1 நிமிடம், பிரம்மாவின் 1 நொடி, பிரம்மாவினுடைய 1 நொடிங்கிறதே 100,000, அதாவது 1,00,000 மில்லியன் 100,000. பிரம்மாவின் 1 நாள். அதே இது தமிழ் இன்னும் கொஞ்சம் எடுத்து தனியாக இம்பார்ட்டன்ட் மட்டும் எழுதி கொடுத்துருக்கேன். எஸ்மா 4.6 படிங்க கமலஜி. எஸ் மாதாஜி. அஜோபி சன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரக்ருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆத்மமாயயா. நான் பிறக்காதவனாக இருந்தாலும் எனது ஆழ்நிலை உடல் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. மேலும் நான் அனைத்து உயிரினங்களுக்கும் இறைவனாக இருந்தாலும் ஒவ்வொரு யுகத்திலும் எனது அசல் ஆழ்நிலை வடிவத்தில் நான் தோன்றுகிறேன். இது நான் தோன்ற என்னோட ஆழ்நிலை உடல் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. நான் எல்லாருக்கும் இறைவனாக இருந்தால் கூட நான் யுகத்தில் நான் ஆழ்நிலை வடிவத்தில் நான் தோன்றேன். ஆழ்நிலை வடிவம்னா என்ன? அஸ் அ ஹியூமன் பீயிங் பர்சனாக தான். 2 கை உள்ளது, கையில் புல்லாங்குழல் வச்சுருக்கிறது இல்லையா, அதெல்லாம் நம்ம வச்சுருந்து இதில் போரில் பார்க்குற சீன் என்ன, அந்த பிக்சர் என்ன இருக்கோ அதைத்தான் நம்ம வச்சு வழிபடணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. அந்த மாதிரி அந்த வடிவத்தில் நான் தோன்றுகிறேன். சாதாரண பகவான் தனது பிறப்பின் விசேஷத்தன்மையை பற்றி இங்கே கூறுகிறார். இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். பகவானுடைய விசேஷத்தன்மை. சாதாரண மனிதரை போல தோன்றினாலும் தனது பற்பலிய முந்தைய பிறவிகள் அனைத்தையும் அவர் நினைவு வைத்துள்ளார். சாதாரண மனிதனால் சில மணி நேரத்திற்கு முன்பு நான் என்ன செய்தேன் என்பதை கூட நினைவில் கொள்ள முடியாது. பகவான் தனது சுய உடலிலேயே தோன்றுவதாக கூறுகிறார். எப்போது அவர் தோன்றினாலும் தனது அந்தரங்க சக்தியால் சுய உடலிலேயே தோன்றுகிறார். 2 கைகளுடன் புல்லாங்குழல் ஏந்தியவாறு தோன்றுகிறார். கடவுள் எப்போது அவதரிப்பதற்கான காரணம் என்ன? எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ மரதகுல தோன்றிலே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகிறேன். இந்த அறிவை பெறுவதால் என்ன பயன்? பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன். இந்த அறிவை பெறுவதால் என்ன பயன்? யாரும் சொல்றீங்களா? இப்ப சொன்னேன்னு அந்த பாயிண்ட். பக்தர்களை காத்து, எஸ் யாரோ சொல்லுங்க மாதாஜி. எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் இருக்கிறதோ அங்க பகவான் அவதரிக்கிறார். பக்தர்களை காத்து துஷ்டர்களை துஷ்டத்தை அழிக்கணும், தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக யுகந்தோன்றும் தோன்றுகின்றேன். ஸோ அந்த சென்டென்ஸ் அப்படியே நமக்கு மனசுல பதிஞ்சு இருக்கணும். அது அதனால இந்த 4.6 ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். எஸ்மா 4.7 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. கடவுள் எப்போது அவதரிக்கிறார்? எப்போ தோன்றார்? எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இதுவும். இதுல இந்த லாஸ்ட் லைன்ல சிஜாமி யகம்னு இருக்கு இல்லையா. சிஜாமி அப்படின்னா என்ன? சிஜாமினாக்க படைப்பு எனும் பொருளில் உபயோகிக்க முடியாது, சொல்ல முடியாது. பகவானது அனைத்து ரூபங்களும் நித்தியமானவை என்பதால் அவரது உடலுக்கு படைப்பு என்பதே கிடையாது. எனவே சிஜாமி என்பது பகவான் தனது சுய உருவில் தோன்றுவதை குறிக்கும். உண்மையான தர்மம் மறைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்தும் போது அவர் தனது சுய விருப்பத்தால் தோன்றுகிறார். சிஜாம்னா சுய ரூபம். ஓகே, தோன்றுகிறார். தர்மத்தின் மிக உயர்ந்த கொள்கை தன்னிடம் சரணடைவதே என்று வேறு ஒன்றும் இல்லை. எஸ்மா 4.8 படிக்க கமலாஜி. 4.8 ஓகே. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சந்தாபனார்த்தாய
சம்பவாமி யுகே யுகே. இது பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். இதுக்கு வந்து வேர்டு பை வேர்டு நான் மீனிங் சொல்லிடுறேன். இந்த ஸ்லோகமும் மனப்பாடம் பண்ண வேண்டிய ஸ்லோகங்கள் மனப்பாடமா வச்சுக்கோங்க. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பரித்ராணாய சாதுனாம், பரித்ராணாயன்னு என்ன? காப்பதற்கு, சாதுனாம் பக்தர்களை, விநாசாய அழிப்பதற்காக, ச மற்றும், துஷ்கிருதாம் துஷ்டர்களே, தர்ம தர்மத்தின் கொள்கைகளை, சம்ஸ்தாபன சம்ஸ்தாபன அர்த்தாய மீண்டும் நிலை நிறுத்த, சம்பவாமி தோன்றுகின்றேன், யுகே யுகே. யுகே யுகேனா யுகந்தோறும். ஓகே, இந்த ஸ்லோகமும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இதுவும். எஸ் 4.9 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோர்ஜுன. இது 4.8க்கு இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்லுங்க. ஒருவன் தர்மத்தை கடைபிடிக்காத போது பிடிக்காதது போல தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் தகுதிகளை முழுமையாக பெற்றிருந்தால் அவனை சாதி என்றும், துஷ்கிருதாம் கிருஷ்ண உணர்வை அலட்சியம் செய்பவனை குறிக்கிறது. இதுல வருது இல்லையா, முதல்ல பரித்ராணாய சாதுனாம் இருக்கு இல்லையா. சாதுன்னா அவனுக்கு அவன் என்னதான் இது இருந்தா கூட கிருஷ்ண உணர்வின் தகுதிகள் அவன்கிட்ட இருந்ததுன்னா அவனை சாது என்று அழைக்கிறார். துஷ்கிருதான்னா கிருஷ்ண உணர்வை அலட்சியம் செய்வதற்கு துஷ்கிருதாம் ரெண்டாவது இருக்குது. ஓகே, பக்தர்களில் விழிக்கும் துஷ்டர்களுக்கும் பல்வேறு அவதாரங்களில் பகவான் தோன்றுவதாக இது கூறப்பட்டுள்ளது. ஓகே, ஸோ இதுல வந்து இந்த ஸ்லோகத்துல உங்களுக்கு 3 இது சொல்லி கொடுத்துட்டு, சாதுனாம் துஷ்கிருதாம் தெரிஞ்சிருக்கணும். அப்பம்மா வந்து அவ்வளவுதான், அது 2 தெரிஞ்சாலே போதும். இது 4.9 படிச்சுட்டேன் இல்லையா. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இந்த பௌதிக உலகில் பிறவி எடுப்பது இல்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். நித்திய உலகம்னாக்க கோலோக பிருந்தாவன் சொல்லலாம், இல்லைன்னா கிருஷ்ணலோகம்னு சொல்லிக்கலாம். ஓகே, அவருடைய தோற்றம் எல்லாம் அவர் திவ்யமானவர் அப்படின்னு எவனுக்கு கிருஷ்ணரை புரிஞ்சதோ அந்த அவங்க சாகரத்துக்கு செத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த பறவையை எடுக்க வேண்டாம். பரமபுருஷ பகவானின் பிறப்பை பற்றி உண்மையை அறிந்தவன் பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெற்றவனாவான். அத்வைதம் அச்சுதம் அனர்த்தியும் அனந்த ரூபம். இறைவனுக்கு அநேக ரூபங்கள் இருப்பினும் அவர்கள் அனைவரும் ஒரே முழு முதற் கடவுளே. ஓகே, அது தெரிஞ்சுக்கணும். அதாவது அவரை பத்தி தெரிஞ்சுட்டாலே நமக்கு, இப்ப நம்மலாம் பகவத்கீதையை படிக்க ஆரம்பிச்சாச்சு, ஆச்சு விளையாட்டு போல 4 நாள் ஆயிடுச்சு. நமக்கு எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கன்னு அவங்களுக்கே தெரியும். அது அந்த மாதிரி பண்ண அதனால பகவான் நெருங்கி வரைச்சு அவர் நமக்கு நண்பனாரார். அவரை பத்தி நம்ம விவரமா புரிஞ்சுட்டு அவரை நம்ம முழு முதற் கடவுள் நம்ம அப்படின்னு அவர்கிட்ட சரண்டர் ஆகிறோமோ அப்பவே நம்ம பண்ண பழைய கர்மாக்கள் தான் தீர்ந்து போச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறமா இப்ப இனிமே பண்றது நம்ம தப்பு பண்ண மாட்டோம். ஏன்னா பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இனிமே நல்லதுதான் பண்ணுவோம், எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ணி கொடுப்போம். நமக்கு நல்லது பண்ண முடியலையா, ஒண்ணுமே பண்ண முடியலையா, வாய் மூடின்னு பேசாம ஒன்றும் பண்ண வேண்டாம். நல்லதும் பண்ண வேண்டாம், கெடுதலும் பண்ண வேண்டாம். 2ம் பண்ணாம இருந்தாலே அதுவே பெரிய புண்ணியம். அந்த மாதிரியான இருக்கணும். அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்றோம், ஒண்ணு நல்லது பண்றோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல போய் ஒரு கெடுதல் பண்ணிடும். 2 தான் பண்றோம். 2ம் பண்ணாம இருக்கிறதுக்கு 100க்கு 2 பேர் தான் இருக்கா, ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறது. அவதான் அந்த மாதிரி தப்பிச்சுக்குவாரு. அப்படியான்னு தப்பிச்சுக்கிறோம். நம்ம பைத்திய மாட்டோம், வாயை விட்டுவிட்டு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பண்ண வேண்டாம். ஸோ இதுவா இருந்து பகவான் அடையிறதுக்கு ஈஸியஸ்ட் வே ஒண்ணுமே இருக்க முடிஞ்ச வரைக்கும் நம்மளால மற்றவர்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்கணும். ஓகே, இப்போ இந்த பக்கத்துல இருக்க பிக்சர்ல பாருங்க, இவன் வந்து தூய பக்தர். அவன் இப்ப மூழ்கிட்டு ஆற்றுல முழுக போறான். இவ்வளவு பிரஸ் இதுல நட்டானோடல மாட்டிவிட்டான். அவனால கரையேற முடியல. கரையேறது கையை தூக்கி யாராவது கரை கழிச்சுட்டு போகலாம். நடுக்கடல்ல போய் யாருக்கு அவனை போய் காப்பாற்றுவார்? உடனே அங்கேருந்து மேல கிருஷ்ணர் பார்த்தேன். அதாவது இந்த படம் எதுக்குன்னா, கிருஷ்ணர் நம்மளுக்கு அவளுக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ணலன்னு நம்ம நினைச்சிக்கவே கூடாது. அவருக்கு தெரியும் எப்போ நமக்கு உதவி தேவையோ அப்போ கரெக்டா அந்த டயத்துல இறங்கிடுவார்.
இன்னைக்கு வந்து இது மாதிரி மூழ்கிருக்கான், நம்மளோட தூய பக்தன் ஒருத்தன் மூழ்கிருக்கானே அப்படின்னு கோலோகம்னாரு. அங்கேருந்து கருட வாகனத்துல ஏறி வந்து அவனை காப்பாற்றி விடுறாரு. அதனால அவருக்கு தெரியும் நம்மளை எப்போ காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கு. சரியா? அதனால அவர் காப்பாற்றல, நமக்கு ஒன்றுமே ஹெல்ப்பே பண்ணல, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் தான் கொடுக்குறாருன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கோம். கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் கொடுக்கல. யாருக்கு கஷ்டத்தை கொடுத்து பார்ப்பார்? நம்ம வந்து அதுலேருந்து விடுதலை பண்ணுறதுக்கு நமக்கு புத்தியை யூஸ் பண்ணி இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணி நம்ம எப்போ அதுலேருந்து விடுதலையாகி நம்ம வரோமோ அப்போவே பகவானை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக அவருக்கு தெரியும். அந்த சமயத்தில் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துடுவார். அது வரைக்கும் நம்மளை டெஸ்ட் பண்ணுறார். அதெல்லாம் டெஸ்டிங் பீரியட்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஓகேயா? பரமபுருஷ பகவானின் பிறப்பை பற்றிய உண்மையை அறிந்தவர் பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெற்றவனாவான். அத்வைதம் இதெல்லாம் சொல்லிட்டேன் இல்லையா? கிருஷ்ணருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? கிருஷ்ணாவின் வடிவம் திவ்யமானது இல்லையா? நம் அனைவரின் வடிவங்களும் தற்காலிகமானது. இந்த உடல் நம் உடல் அல்ல, ஆத்மான்னு படிச்சாச்சு. அதனால இந்த உடலை வந்து அழிஞ்சு போற உடல், இது வந்து டெம்பரரி. அவரோடது வந்து திவ்யமானது. நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம் மாயையால். நம்ம இந்த பௌதிகத்துல மாயையால கட்டுப்பட்டு இருக்கோம். ஆனால் கிருஷ்ணரானவர் மாயையின் கட்டுப்பாட்டாளர். நாம் அப்படி இந்த இங்கிலீஷ்ல எப்படி சொல்றோம்? நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம். நம்ம வி ஆர் கண்ட்ரோல்டு பை மாயா. ஆனா கிருஷ்ணர் வந்து he is the controller of the maya. Okay? Yes ma, 4.10 படிங்க கமலஜி. Yes Mataji, 4.10. Okay. வீதராக பய க்ரோத மன்மயா மாம் உபாஸ்ரிதாஹ பகவோ ஞான தபஸா பூத மத்பாவம் ஆகதாஹ. பற்றுதல், அதாவது இந்த ஸ்லோகம் என்னன்னா, பகவானை பற்றி அறிவதால் அடையும் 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 பலன். நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? நாம் தூய்மை அடைய முடியும். பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லைத்தி என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாகிறார்கள். ஆன்மீக வாழ்வை புறக்கணித்தல், ஆன்மீக தனித்துவத்தை கண்டு பயப்படுதல், விரக்தியான வாழ்வினால் எழும் சூரியத்திற்கான எண்ணம், பற்றுதலில் இம்மூன்று நிலைகளில் இருந்து விடுபட வேண்டும். ஜட நோக்கம் கொண்ட வாழ்வின் இந்த மூன்று நிலைகளிலிருந்து விடுபட பக்தி தொண்டின் விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின்படி கடைபிடித்து பகவானிடம் முழுமையாக தஞ்சமடைய வேண்டும். இப்போ நம்ம இது வரைக்கும் 4 சாப்டர் படிச்சாச்சு. 4 சாப்டர்லேருந்து நம்ம என்னென்ன பண்ணணும்னு வரிசையாக சொல்லி கொடுத்துருக்கேன். முதல்ல ஃபர்ஸ்ட் சாண்டிங் த மகாமந்திரா. முதல்ல ஒரு டைம் சொன்னேன், 2 டைம்னா 10 ரவுண்ட். இன்னைக்கு 4வது கிளாஸ் 4th சாப்டர் வந்தாச்சு. நம்ம அட்லீஸ்ட் ஒரு ரவுண்ட் தான் முடிச்சிருக்கிறோம். 4 ரவுண்டு 2-3 பேர் படிச்சிருக்காங்க. ஒரு மாதாஜி இன்னைக்கு 4 ரவுண்டு வந்துட்டாங்க. விளையாட்டு போல அவங்க 18 டேஸ்க்குள்ள அவங்கள 16 ரவுண்டு எப்படியாவது கொண்டு கொடுத்துடணும் அப்படின்னு மனசுக்குள்ள நான் நினைச்சிருக்கேன். எனக்கு அப்படிதான் அட்வைஸ் பண்ணாங்க. NND பிரபுஜி பிரசிடென்ட், அவர் தான் எனக்கு குருவா இருந்தார், கிளாஸ் எடுத்தார். அப்போ எடுக்கும்போது என்னை முதல் நாள் இன்னைக்கு கேட்டார், நீ எத்தனை வாட்டி பண்ற? நான் பண்ணவே இல்லை, எனக்கு அதெல்லாம் தெரியாது பிரபுஜி. என்னது தெரியாதுங்கிற, நீங்க ஒரே ஒரு டைம் சொல்லி பார்த்து அப்படின்னு. அப்படி சொல்லி பார்த்தேன். செகண்ட் டேக்கு பார்த்தா ஒரு ரவுண்டு பண்ணி விடுட்டார். ஒரு வாட்டி சொல்லிட்டு அடுத்த நாளைக்கு ஒரு ரவுண்டுனார். ஒரு ரவுண்டுக்கு 108 டைம்ஸ். செகண்ட் டே என்னால் பண்ண முடியல. தேர்ட் டே அன்றைக்கி நான் பண்ணிட்டேன் பிரபுஜின்னு. அப்புறம் அப்படியே ஒரு ரவுண்டு பண்ணிட்டியா, நீ நேரம் டேரெக்டாக 4 ரவுண்ட்ஸ் போனேன். 18 டேஸ்க்குள்ளே நான் 16 ரவுண்ட்ஸ் சேன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு மாதாஜி தயாராகின்னு வந்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம், லெட்டர்ஸ் ஹோப். எல்லாருமே நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ண எவ்வளோ நம்ம பண்ணுறோமோ அத்தனை நமக்கு வந்து நம்ம பழைய பாவங்கள்லாம் கர்ம வினைகள்லாம் தீர்ந்து போகும். நம்ம பகவான்கிட்ட நெருங்கி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வந்து சாண்டிங் மாத்திரம் என்றைக்கும் நான் கிளாஸுக்கு வந்தாலும் சரி வராட்டாலும் அதை மாத்திரம் யாரும் விட்டுறாதீங்க. ஓகே? ஒவ்வொருவரும் கிருஷ்ணரது அவரது பல்வேறு தோற்றங்களின் மூலம் தேடிக்கொண்டுள்ளனர். பரமபுருஷ பகவான் தேடிக்கொண்டுள்ளனர். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் அவரது உருவமற்ற பிரம்ம ஜோதியாகவும் அணுத்துகள்கள் உட்பட எல்லாவற்றிலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவாகவும் உணரப்படுகிறார். ஆனால் தூய பக்தரால் மட்டுமே கிருஷ்ணரை முழுமையாக உணரப்படுகின்றன. அந்த மாதிரி நம்ம சாண்டிங்லாம் பண்ணி நம்ம வர வர நமக்கே நம்மளோட லைஃப்ல இல்லை, நமக்கு பர்சனலாக பாடியிலேயே நமக்கே சேஞ்சஸ் தெரியும். நம்மளோட கோபம் கண்ட்ரோல் ஆகிடும், பிபி லெவல் குறைஞ்சி போவோம். எதுலையுமே அனாவசியமாக வந்து இதில் போய் எதுக்கு மாட்டிக்கணும் அப்படின்னு நம்ம அதை டிட்டாச்மெண்ட் பண்ணிட்டு நம்மளாவே
நம்மளை ஃபோக்கஸ் பண்ணிட்டு நடுநிலைமை வகிக்கிற தன்மைக்கு நம்மளவே வந்துடும். ஓகேயா? எஸ்மா 4.11 படிச்சுட்டேடா. 4.11 படி. प्रपद्यन्ते तां तथैव भजाम्यहं मम वर्तमानुवर्तन्ते मनुष्याः पार्थ सर्वशः. என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும் பலன் நினைக்கிறேன். பிரித்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகிறேன். நம்ம எத்தனை அவர்கிட்ட நெருங்கி வரோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அதனோட பெனிஃபிட் கொடுத்துட்டே இருப்பேன். கொஞ்சம் போல நெருங்கி வந்தோமா, ஓகே. தூரத்துலேருந்து நாளைக்கு ஒரு படம் போட்டு காமிச்சேன் இல்லையா, தூரத்துலேருந்து பார்த்தா ஐயோ போயிட்டு இருக்கோம். போயிட்டே கழிச்சு பார்த்தா மலை தெரியுது, அங்கே இருக்கிற ரிவர் தெரியுது, ஸ்கை தெரியுது. அந்த லெவலில் தான் நம்ம இருக்கோம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி அந்த இடத்துல கிட்டக்க போனோம், க்ளோஸாக போனோம்னா அங்கே இருக்கிற மரம் தெரியும். இன்னும் க்ளோஸாக போனோம், எல்லா மரத்தில் இருக்க கிளி தெரியுது. அதுக்கும் அது ஒரு நல்ல பியூர் டிவோட்டியாக போகிறச்சு. அது அதனோட மூக்கு வந்து சேக்க ஒரு மூக்கு இருக்கிறதுக்கு, அதுக்கு வந்து கண்ணு இருக்குது, எல்லாத்தையும் நம்ம பச்சை கலரில் எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்க்கணும். அதை பார்க்க முடியும். அந்த லெவலுக்கு நம்ம வரணும்னாக்க நம்ம என்ன பண்ணணும், சரணடைகிறத நல்லா ஃபுல்லி சரண் ஆடணும் அவர்கிட்ட. அதாவது முதல்ல ஒரு ரவுண்டு ஒரு சாண்டிங் பண்ணுறோம் 1 மாலை, அப்புறமா வந்து 4 ரவுண்ட்ஸ் வாங்குவோம், 4லேருந்து 8 போங்க, அப்புறம் டைரெக்டாக 16 போயிடுவோம். இந்த 18 டேஸ்க்குள்ளேயே நீங்கள் பண்ண முடியும். ஒன்று அந்த மனசை வந்து நம்மளோட புத்திசாலத்து மைண்டு மூலியமாக, இன்டெலிஜென்ஸ் மூலியமாக அதை வெல்லணும். அதை வெல்றதுக்கு நமக்கு அது அதுலேருந்து நம்ம கிளம்பி வந்துட்டு நம்மளை வந்து அது இஷ்டத்துக்கு நம்மளை கண்ட்ரோல் பண்ண விடலாமா, நம்ம இஷ்டத்துக்கு தான் அது வரணும் அப்படின்னு நம்ம தீர்மானம் பண்ணி பண்ணணும். எஸ்மா 4.12 படிங்க கமலன். எஸ் மாதாஜி. காங்க்ஷந்தः கர்மணாं சித்திம் யஜந்த இஹ தேவதாः क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் உலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். வெற்றியை விரும்ப இந்த மெட்டீரியல் வரல எல்லாம் தேவர்களை தான் டெமிகாட்ஸ் தான் வழிபடும். இந்த உலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மை. இப்போ ஏதாவது ஒன்று நம்ம வேண்டினோம்னு வச்சுக்கோங்க, நம்ம சாமிகள்லாம் போய் ஒன்றும் இல்லை, லக்ஷ்மியை போய் வேண்டிக்கிறோம், மகாலட்சுமி போய் வேண்டின்னு வரோம். வேண்டின்னு வந்து எனக்கு விட்டு பையில் பணம் எனக்கு எப்படியாவது கொஞ்சம் வேண்டினா அதுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். டெமிகாட்ஸ் எல்லாம் வேண்டினாக்க பலன் கிடைக்கும். சரஸ்வதியை வேண்டிண்டா அதுக்கு அறிவு புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு நமக்கு சரஸ்வதி எதுக்கு படிப்புக்கு, அதுக்கெல்லாம் பகவான் நம்ம புத்தி கொடுத்துட்டு தான் இருப்பார். ஆனால் எல்லாருக்கும் மேலே ஒரு குத்தருகை. இப்போ எல்லாரையுமே லக்ஷ்மி எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் காரணமானவர் லக்ஷ்மி சரஸ்வதி எல்லாரையும் சொன்னேன் இல்லையா, அவளெல்லாம் பண்ணுறதுக்கு காரணமானவர் யார், மூலவர் வந்து கிருஷ்ண பகவான். ஸோ கிருஷ்ணரை நம்ம நினச்சிருந்தாக்க நம்ம லக்ஷ்மியிலேருந்து கிடைக்கிற அத்தனை இதுவும் கிடைக்கும். இவெல்லாம் அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்களேன், இவர் எல்லா சப்ஜெக்டும் சேர்ந்தவர்னு வச்சுக்கோங்க. இது ஒன்று தமிழ் ஹிஸ்ட்ரி, ஒன்று ஜியாகிரஃபி, ஒன்று சயின்ஸ்னு வச்சுக்கோங்க. எல்லா சப்ஜெக்டையும் சேர்த்து வச்சு அவர் மொத்தமாக ப்ரொப்ரியேட்டர் அவர் தான் பார்த்துக்கிறார் அப்படின்னு. ஸோ இவாளெல்லாம் பண்ண சொல்கிறதுக்கெல்லாம் காரணம் யார், அதுவும் கிருஷ்ணர் தான். ஓகே. தேவர்கள் பகவானின் பல்வேறு அம்சங்கள், கடவுள் ஒருவரே, கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் காட்டும் பக்தர்கள் மக்கள் அரிது என்பது இந்த ஸ்லோகம் குறிப்பிடப்படுகிறது. அதனால வந்து எல்லாரும் நம்மளாம் இப்போ மெட்டீரியல் வேர்ல்டில் இருக்கிறதுனால நமக்கு எது வேணுமோ அதை மட்டும், அந்த டெமிகாட்ஸை மட்டும் நம்ம வணங்குன்னு இருக்கோம். ஆனால் கிருஷ்ணரை வணங்குறதுங்கிறது அது சில பேரால் பண்ண முடியும். வேற எதுவுமே தனியாக போய் நீங்கள் வேண்டிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துலேருந்து தெரியுது. ஸோ அது எதுக்கு அது மாதிரி தேவர்கள் எல்லாம் தேவர்களை வழிபட்டால் தேவலோகத்துக்கு போவோம், பிரம்மரை வழிபட்டால் பிரம்மலோகத்துக்கு போவோம், சந்திரனை வழிபட்டால் சந்திரலோகத்துக்கு போவோம், சூரியனை வழிபட்டால் சூரியலோகத்துக்கு போவோம். அங்கெல்லாம் போனாக்க என்ன ஆகும், நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் பண்ண புண்ணியங்கள்லாம் அங்கே போய் நல்லா அனுபவிப்போம், சந்தோஷமாக தான் இருக்கும். அது முடிஞ்சதோ தீர்ந்ததோ இல்லையோ மறுபடியும் பிறப்பு எடுப்போம். ஓகே. ஆனாக்க கிருஷ்ணரை நம்ம வழிபட்டாக்க நேராக வந்து நமக்கு பிறப்பு இறப்பே கிடையாது, நேராக கிருஷ்ணலோகம்தான் அப்படிங்கிறது இது வந்து தெரியும். எஸ்மா 4.13 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. தாத்துர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷः தஸ்ய கர்த்தாரம் அபி மாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம்.
3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனம் சமூகத்தில் 4 வகை பிரிவுகள் என்று என்னால் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். இதெல்லாம் பண்ணினது யாரு? இந்த மாதிரி அவருடைய 3 செயல்கள் அவாவா சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதுக்கேற்ற மாதிரி அவ பண்ற செயல்களுக்கு ஏற்ப சமூகத்துல 4 வகை பிரிவுகள் நான் தான் பண்ணேன். நான் தானே கிருஷ்ணா சேஸ், கிருஷ்ணன் சொல்றாரு அந்த மாதிரி 4 பிரிவுகள் நான் தான் பண்ணேன். 3 குணத்துக்கு ஏற்ற மாதிரி 4 வகை பிரிவுகளை பண்ணேன். இதை நானே இருந்தாலும் இந்த செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் நான் தான். இதுக்கெல்லாம் நான் ஒவ்வொருத்திலையும் நான் எந்த கிருஷ்ணர் எந்த இதுல சேர்த்துக்கலாம்? அந்த 4 ஜாதியில ஒன்று பிராமணர், ஒன்று பிராமணர், சத்திரியர், வைசியர் அண்ட் சூத்ரர், 4 பிரிவுகள் இருக்கு. கிருஷ்ணர் இதுல எந்த ஜாதியுமே கிடையாது, எதுவுமே இல்லை, இது எல்லாத்துக்கும் மேல, எல்லாத்துக்கும் மேல அவர் எல்லாரையுமே பார்த்துட்டு தான் இருப்பார். அதுதான் அவர்கிட்ட கிருஷ்ணருடைய இது ஸ்பெஷாலிட்டி. அதுதான் பிராமணா, சத்ரியா, வைசியா அண்ட் சூத்ராஸ். ஓகே, இவாளையெல்லாம் இருக்கு. அவளுக்கு ஒருத்தருக்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்கார். அவ செய்யற காரியத்துக்கு 3 வகை இயற்கை குணங்களுக்கு ஏற்ப அவளை பண்றதுக்கு அப்படி கொடுத்துரு. கடவுள் எல்லாவற்றையும் படைப்பவர். எல்லாம் அவரிடமிருந்தே பிறந்தன, எல்லாம் அவரிலேயே லயிக்கின்றன. அழிவிற்கு பிறகு எல்லாம் அவரிலேயே தங்குகின்றன. சமூக நிலையில் 4 பிரிவுகளுக்கும் அவரே படைப்பாளி. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் 4 பிரிவு படைத்தவராயினும் பகவான் கிருஷ்ணர் எந்த பிரிவையும் சேர்ந்தவர் அல்ல. மிருக நிலையில் இருந்து மனிதனை உயர்த்தி அவர்களிடம் கிருஷ்ண உணர்வை முறையாக வளர்ப்பதற்காக 4 பிரிவுகள் படைக்கப்பட்டுள்ளன. பிறப்பின் அடிப்படையில் இல்லை, குணத்தின் அடிப்படையில் தான் செயல்களின் நுணுக்கங்களை உணர முடியும். ஓகே, இதெல்லாம் அவளோட பிறப்பின் அடிப்படையில் அவர் பண்ணல, அவளுடைய குணத்துல இந்த 3 வித இயற்கை குணங்கள் சொன்னேன் இல்லையா, அது மூலியமாக பண்ணப்பட்டன. ஸோ அதனால 4 அடிப்படையில் இல்லை, குணத்தின் அடிப்படையில் தான் செயல்கள். அதனால நம்ம இப்போ கிருஷ்ண பகவானை நம்ம வழிபடுறவா, இவ பிராமணராக இருந்தாலும் வழிபடலாம், சூத்திரர்களாக இருந்தாலும் வழிபடலாம், சத்திரியனாக இருந்தாலும் வழிபடலாம், அண்டு வைசியராக இருந்தாலும் வழிபடலாம், யாராக இருந்தாலும் வழிபடலாம், கிறிஸ்டியனாக இருந்தாலும் வழிபடலாம், முஸ்லீம்ஸாக இருந்தாலும் வழிபடலாம். எல்லாருக்கும் அவர் கிருஷ்ணரை வழிபடுறதுக்கு அவர் எந்த இதுலையுமே கிடையாது. அதனால அவரை வழிபடுறதுக்கு யார் வேணாலும் எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாமும் சொல்லி அவர் தமிழ் நம்ம இதுவாக இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. ஹிந்தி கிறிஸ்டியனாகவும் இருக்கலாம், முசல்மானாகவும் இருக்கலாம், அவர்களும் எல்லாரையும் சொல்லி எல்லாருக்கும் பகவத்கீதையை நம்ம சொல்லி கொடுக்கறதுல தான் நம்ம டிவோஷனல் சர்வீஸ். நம்ம என்ன சர்வீஸ் பண்ண முடியும்? நமக்கு இந்த மாதிரி 4 பேர் நீங்கள் சேருங்கம்மா, பகவத்கீதையில் இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாலே அதுவே நமக்கு டிவோஷனல் சர்வீஸ். ஓகே, ஸோ 4.14 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம ஃபலே ஸ்ருஹா இதி மாம் யோபி ஜானாதி கர்மபிர்ன சபத்யதே. என்னை பாதிக்கும் எந்த வேலையும் இல்லை, செயலின் பலன்களுக்காக நான் ஆசைப்படுவதில்லை. என்னை பற்றி இந்த உண்மையை புரிந்து கொள்பவர் இந்த வேலையின் பயனளிக்கும் எதிர் விளைவுகளில் சிக்கொள்ள மாட்டார். இல்லை என்னை வருதெல்லாம் கிருஷ்ணா சேஸ். அதுவும் ஓகே, ஒரு நிறுவனத்தின் முதலாளி தன் தொழிலாளர்கள் செய்யும் செயல்களுக்கு சரியான அல்லது தவறான பொறுப்பாளி அல்ல. பொறுப்பு தொழிலாளர்களுடையது. அதில் வேலை செய்கிறவா ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சுருக்கா, அப்போ தப்பு நடந்ததுன்னா அது முதலாளியோட தப்பா? அங்கே உட்காந்துருக்கு அங்கே தொழிலாளர்கள் பண்ணுற காரியத்துக்கு தானே இது. அவள் தப்பெல்லாம் அங்கே தானே. அதை தான் சொல்கிறேன், என்னை பாதிக்கும் எந்த வேலையும் இல்லை, செயலின் பலன்கள் நான் ஆசைப்படுவதில்லை. என்னை பற்றி இந்த உண்மையை புரிந்து கொள்பவர்கள் வேலையின் பலன் அளிக்கும் எதிர்கொள்களில் சிக்கிக் கொள்ள மாட்டார். ஓகேயா? இந்த உலகில் பின்பற்றப்படும் ஜாதி அமைப்பு என்று என்னால் அழைக்கப்படுவது கீதையின் இந்த வசனத்தில் மறுக்கப்படுகிறது. ஒரே நிமிஷம். சார்ஜ் போட மறுத்துட்டேன். ஜாதி அமைப்பு என்று சொல்ல அழைக்கப்படுவது கீதையில் இந்த வசனத்தில் மறுக்கப்படுகிறது. இருதய நோயின் நிபுணரின் மகனாக இருப்பதால் ஒருவன் அந்த தொழிலுக்கு செயல அதிக வாய்ப்புள்ளது, வளர்ப்பு மற்றும் ஆரம்ப சீர்படுதல் காரணமாக. ஆனால் தானாகவே அவரை சான்றளிக்கப்பட்ட இதய அறுவை சிகிச்சையாக மாற்றுவது இல்லை.
அவர் உங்களை சமாதானப்படுத்தி எவ்வளவு முயன்றாலும் அவர் உங்கள் மீது உங்களுக்கு தெரிந்த எவரையும் செயல்படுத்த அனுமதிக்க மாட்டீர்கள். ஒருவரின் சொந்த குணம் மற்றும் கர்மா குறித்து நீண்ட மற்றும் கடினமான உள்நோக்கத்திற்கு பிறகு தொழில் தேர்வு செய்யப்பட வேண்டும். ஒரு துறையில் உண்மையிலேயே நீங்கள் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்க நீங்கள் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் அறிவுபூர்வமாகவும் புலத்தின் கோரிக்கைகளுடன் இணக்கமாக இருக்க வேண்டும். ஓகே, அவங்க என்ன ஒர்க் பண்றோமோ அது முதல்ல அந்த காரியத்தை சந்தோஷமா பண்ணணும். வெற்றிகரமாகவும் இருக்கணும்னாக்க உடம்பும் நமக்கு அதுக்கு ஒத்துழைக்கணும். உளவியல் ரீதியாகவும் அதுவும் மைண்டையும் நம்ம செட் பண்ணிக்கணும். அறிவுபூர்வமாகவும் அது புலத்தின் கோரிக்கைகளுடன் இணக்கமாகவும் இருக்க வேண்டும். எல்லாம் அந்த மாதிரி பண்ணால் தான் அதில் வெற்றி கிடைக்கும். அதாவது வர்ணாசிரமம். நோ மேட்டர் ஹவு ஹார்ட் ஹி ட்ரைஸ் டு கன்வின்ஸ் யூ, யூ வாண்ட் லெட் ஹிம் ஆப்ரேட் ஆன் யூ ஆர் எனி ஒன் யூ நோ. ஓகே, அதுதான் வர்ணாசிரமம்னு பேர். ஸோ கர்மா, விகர்மா, அகர்மா 16, 17, 18வது ஸ்லோகத்தில் அது சொல்லியிருக்கு. கர்மானா என்ன? வேதங்களை பின்பற்றணும், புண்ணிய செயல், இன்பம், மேலுலக பிறவி, உயர் பிறவி பிறக்கலாம். விகர்மாங்கிறது தடைப்பட்ட செயல், பாவச் செயல், துன்பம், கீழுலக பிறவி. விகர்மா வந்து கர்மாக்கு ஆப்போசிட் கம்ப்ளீட்டா. அவள வேதங்களை படிப்பா, இவ வேதங்களை படிக்க மாட்டா. புண்ணிய செயல், பாவச் செயல், இது இன்பம், துன்பம். இவ மேலுலகத்துல தான் பிறப்பா, இவ கீழுலகத்துல பிறப்பா. ஓகே, இது ரெண்டத்தையும் தாண்டி இன்னொன்று இருக்கு. மூணாவது அக்கர்மான்னு இருக்கு. அது விளைவுகளற்ற செயல். அதுக்கு ஒண்ணுமே உனக்கு இது கிடையாது, நோ ரியாக்ஷன். கிருஷ்ணருக்கான செயல். அவர் அதை நினைச்சிட்டு எல்லாம் 24 hours அதுலயே பண்ணிட்டு இருப்பா. பேரானந்தம், ஒரே சந்தோஷம்தான். அவள் வந்து போற உலகம் வந்து அவளோட உலகமே ஆன்மீக உலகம் தான். அவளுக்கு மறுபிரிவெல்லாம் கிடையாது அகர்மா. ஸோ அகர்மாக்கு எக்ஸாம்பிள் யாராவது சொல்ல முடியுமா? எஸ், யார் சொல்வேல் அகர்மாக்கு எக்ஸாம்பிள்? நாரதர். எஸ், நாரத முனி தான் அகர்மாக்கு எக்ஸாம்பிள். ஓகே, அது ஞாபகம் வச்சுக்கோ. இது கர்மாங்கிறது வேதங்களை படித்து புண்ணிய செயல் பண்ணுறது மேலுலகத்துக்கு பிறக்கலாம். அதுக்கு ஆப்போசிட் விகர்மா. கர்மாக்கு ஆப்போசிட் விகர்மா. இதை தவிர்த்து அக்கர்மாங்கிறது இது எல்லாராலையும் பண்ண முடியாது. அது கிருஷ்ணருக்காகவே அவருக்கு என்ன பெனிஃபிட் இருக்குங்கிறத பற்றியே திங்க் பண்ணி 24 hours பகவானை நினச்சி கீர்த்தன் சங்கீர்த்தன் எல்லாம் பண்ணி பகவானோட நாமத்தையே உச்சரிச்சுட்டு இருப்பாள். எப்போதும் அவள் சந்தோஷமாகவே இருப்பாள். ஆன்மீக உலகம் தான் அவளுக்கு கம்ப்ளீட்டாக. ஓகே, கர்மா, விகர்மா, அகர்மா 16, 17, 18 ஸ்லோகத்தில் வந்துருந்தது. எஸ்மா, 17 ஸ்லோகம் படிங்க கமலாஜி. Yes, Mataji. Karmano japi bodhavyam cha vikarmanah akarmanasya bodhavyam gahana karmano gatihi. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மம் என்பது என்ன, விகர்மம் என்பது என்ன, அகர்மம்னா செயலின்மை. கர்மம்னாக்க செயல், விகர்மம்னா தடைப்பட்ட செயல், அகர்மம்னா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்லோகத்துல ஒண்ணுமே இல்லை. கர்மம், அகர்மம், விகர்மம் மூணும் கொடுத்து, கர்மம், விகர்மம், அகர்மம் மூணும் கொடுத்துருக்கு. ஓகே, பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான உண்மையான ஆர்வம் ஒருவனிடம் இருந்தால் கர்மம், அகர்மம் மற்றும் விகர்மம் என்பவற்றை வேறுபாட்டை அவன் தெளிவாக உணர வேண்டும். முதல்ல அது தெளிவா புரிஞ்சாதான் பௌதீக பந்தத்திலேருந்து நம்ம விடுபட முடியும். கிருஷ்ண உணர்வின் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு அவர்களிடமிருந்து ரகசியத்தை அறிய வேண்டும். பகவானிடம் இருந்து நேரடியாக கற்பதே, அது பகவானிட்ட நேரடியாக கற்பதே போன்றதே. இல்லாவிட்டால் மிகச்சிறந்த அறிவாளியும் குழப்பமடைவார். எல்லாராலையும் அதுக்கு பதில் கண்டுபிடிக்க முடியாது. யானை பாகன் குளிப்பாட்டி அதை கரைக்க அழைத்து வருகிறான். உடனே யானை என்ன பண்ணுகிறது? மண்ணை அள்ளி போட்டுக்கிறது. குளிச்சுட்டு நல்லா கிளீன் பண்ணி அழைச்சின்னு வரான். ஆனா அவன் வந்து அது மாதிரி யானை அள்ளி போட்டுக்கிறதுக்கு என்ன எக்ஸாம்பிள்? பாவ வினையிலிருந்து இருந்து விடுபட வேண்டும். அவன் உள்ளுக்குள்ள போய் கிளீன் பண்ணி பாவத்தை எல்லாம் போக்குறதுக்கு பண்ணி அழைச்சின்னு வரான். இங்க வெளியில வந்த உடனே மண்ணை அள்ளி போட்டுட்டு பாவ வினைகளை மறுபடியும் பாவ வினைகளை ஏற்றுக்குமாறு அதுல இருந்து விடுபடாம மறுபடியும் அதுலயே கண்டினியூ பண்ணும். அதுக்கு எக்ஸாம்பிளா யானை குளிச்சுட்டு மண்ணை அள்ளி போட்டு. ஓகே, அதெல்லாம் பண்ணாம நம்ம பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். ஸோ விகர்மவாதி, கர்மவாதி, ஞானி. இப்போ அகர்மா, இது கர்மா, விகர்மா அண்ட் அகர்மா படித்தோம். இப்போ அந்த விகர்மவாதியும் கர்மவாதி ஞானி. இவன் வேதங்களை பின்பற்றுவன் விக்ரமாதி,
அவன் கர்மவாதிங்கிறது பக்தி உள்ளவன், ஞானிங்கிறவன் ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பார். அதாவது ஆத்ம தத்துவம் அதை தெரிஞ்சவன் தான் ஞானி. ஆத்ம தத்துவம். ஓகே. இப்போ இதை நீங்க புதுசா வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ஞானிங்கிறது தான். பயன் உலகில் விளை பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள் வாழலாம். பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். அதை இதெல்லாம் வந்து உங்களுக்கு முதல்ல படிச்சதுதான். எஸ்மா. அகர்மாக்கு எக்ஸாம்பிள் தான். 4.18 படிங்க கமலாஜி. Yes, Mataji. कर्मण्य कर्मयः पश्येत् कर्मणि च कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु स युक्तः कृष्ण कर्मकृत्. கர்மாவில் கர்மாவியும் காண்பவனே மனிதனின் அறிவுடையவன் ஆகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். எக்ஸாம்பிள் நாரதமுனி. கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவன் இயற்கையாகவே கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டுள்ளான். அவனுடைய செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருக்காகவே செய்யப்படுகின்றன. ஓகே. கலி சந்திரன உபனிஷதம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே இது ஷோடசக நாம் கலி கல்முஷ நாசனம் நதக பரதரோபய சர்வே வேதேஷு திரிஷேதே. கலியுகத்தின் கெட்ட விளைவுகளை முறியடிக்க ஒரே வழி இந்த 16 நாமங்களே. பெருமை பெருங்கடலை கடக்க இந்த புனித நாமங்களை உச்சாரணம் செய்வதை தவிர வேறு வழி இல்லை. இதுவே அனைத்து வேதங்களின் முடிவாகும். இந்த ஹரே கிருஷ்ணால 16 வார்த்தை இருக்கு இல்லையா? ஹரேங்கிறது ஒரு வார்த்தை, கிருஷ்ணாங்கிறது ஒன்று, ஹரே கிருஷ்ணா ஹரே இது 2 4 4 8 இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஹரே ராம அதுலேயும் 8 இருக்கு. 8 16 வார்த்தைகளுக்கு சொன்ன போதும். ஓகே. வருது இல்லையா? கமலாஜி 4.34 படிங்க. கமலாஜி சரி, கமலாஜி காணாம போயிட்டாங்களா? கமலாஜி சரி, நீங்க படிங்க. சுலோச்சனா மாதாஜி இல்லைன்னா ஜெயஸ்ரீ மாதாஜி யாராவது படிங்க. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுருவ பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு குருவை ஏற்பாடு பண்ணி இந்த ஷீலா பிரபுபாதாட்டை இவ கத்துக்கிறா பண்ணணும். அந்த மாதிரி அவளுக்கு தெரிஞ்சதை எல்லாமே நல்லதுதான் நமக்கு சொல்லி தருவா. ஒரு விதமான கெடுதலும் சொல்லி தர மாட்டான். நமக்குன்னு ஒரு ஆச்சாரியரை அமைச்சுக்கணும். அது அவள்கிட்ட எல்லாத்தையும் நம்ம ஞானத்தை பெற முடியும். ஓகே. குரு முக்கியத்துவம். ஆன்மீக குருவை அணுகுமுறையை உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் கேள்வி கேட்கணும். அவர் தான் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஓகே. ஸோ இதுதான் படிச்சு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை 8 வழிகள் வேறு வழி எல்லா வேதங்களின் முடிவாகும். ஓகே. ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. ஆன்மீக அறிவை அது பெரும் விதம், பகவான் எதற்காக அவதரிக்கிறார், செயல்களின் நுணுக்கங்கள், பல்வேறு யாகங்கள் எது சிறந்தது, ஆன்மீக அறிவை பெறும் எளிய முறை எதன் மூலியமா ஈஸியாக ரொம்ப பெறலாம். ஸோ இந்த சாப்டர்லேருந்து நமக்கு என்ன பாடம் படித்தோம்? இத்தகைய விரிவான கல்வி திட்டம் பகவான் கிருஷ்ணரால் ஏற்படுத்தப்பட்டுள்ள போது அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தின் குரு சீட பரம்பரை மற்றும் சரியான ஆசிரியையும் குருவியும் தேட வேண்டியது நமது கடமையாகும். கரெக்டாக நமக்குன்னு ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறது நம்மளோட கடமையாகும். அதான் இன்னைக்கு கிடைச்சது. இதே மாதிரி இன்னொரு வாழ்க்கை பாடம். வெவ்வேறு விமானங்கள் வெவ்வேறு இலக்கினை நோக்கி செல்கின்றன. நீங்கள் எங்கே செயல விரும்புகிறீர்களோ அதற்கேற்ப பயணிச்சுட்டே வாருங்கள். இப்போ ஏர்போர்ட்டில் போகிறோம். ஏர்போர்ட்டில் போன உடனே அந்த போர்டை போய் பார்க்குறோம். அதில் போனால் இந்த ஃப்ளைட்டு இங்கே போகிறது, இந்த ஃப்ளைட்டு இங்கே போகிறதுலாம் பார்க்குறோம். நம்ம இப்போ துபாய்க்கு போனோம்னாக்கா துபாய்க்கு போகிற ஃப்ளைட்டை வாங்குகிறோம். அமெரிக்கா போகிறோம்னா அமெரிக்கா ஃப்ளைட்டு, யூரோப் டூர் போகிறோம்னா அதுக்கு ஒரு தனி,
நம்ம எங்கே போகணும், நம்ம டெஸ்டினேஷன் எது போகணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு தான் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு போகிறோம். அதே மாதிரி நம்ம வந்து இப்போ மறுபடியும் பிறப்ப எடுத்துட்டு மறுபடியும் எனக்கு இது மெட்டீரியல் வழியே இருப்பேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி காரியத்தை டிக்கெட்டை வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்கோம். இல்லை நம்ம எனக்கு பிறப்பே வேண்டாம், இது என்ன இன்ப துன்பங்கள் கஷ்ட நஷ்டங்கள் எப்போதும் இருக்கு, இது வேண்டவே வேண்டாம் இந்த இது அப்படின்னாக்க நம்ம அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட் வாங்கி நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோம். நமக்கு எந்த மாதிரி பிறவி மறுபடியும் எடுக்கிறோமா பிறவி எடுக்க வேண்டாமா எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. எதனால் எப்படி பண்ணணும், நம்ம மனசை புத்தியால் கண்ட்ரோல் பண்ணி நம்மளாவே விதியை மதியால் வெல்லலாம் மாதிரி நம்மளாவே அதை ஏற்பாடு பண்ணிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் இந்த ஸ்லோகத்தை படிச்சுட்டு எல்லாரும் ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிடலாம். வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे ज्ञान कर्म संन्यासयोगो नाम चतुर्थोऽध्यायः. हरे कृष्ण. अस्मिन् परात्मन् अनुपात्मकल्पे त्वमेतमुत्थापितपद्मयोनिः अनन्तभूमाममरोकराशिं निरन्ति वातालय वासविष्णु. हरे कृष्ण. हरे कृष्ण. நான் வந்து உங்களுக்கு இந்த சாப்டர் உத்தேசித்து ஒரு கதை ஒன்று சொல்லிடுறேன். கங்கை கரையில் காசிப்பட்டினத்தில் பகவான் விஸ்வேஸ்வரனோட ஆலயம் இருக்குது, கோயில் இருக்கு. அதில் பரதன் என்று ஒரு மகான் தினந்தோறும் 4வது அத்தியாயத்தை பக்தியோட பாராயணம் செஞ்சு வந்திருந்தாராம். அப்போ ஒரு சமயம் அந்த நகரத்தில் உள்ள கோயில்களில் உள்ள மூர்த்திகளை தரிசனம் செய்ய புறப்பட்டார். அப்போ வழியில் 2 இலந்தை மரங்களே இருந்தன. இலந்தை மரம்னா தெரியுமா, இளந்தாம்பழம்னு சொல்லுவோம் இல்லையா, இங்கிலீஷில் என்னன்னு தெரியல இளந்தாம்பழத்துக்கு. ஓகே, 2 இளந்தாம்பழம் சொல்லுவாங்க. 2 இலந்தை மரங்களை பார்த்தார். அதில் வந்து அதுக்கு அடியில் படுத்துன்னு தூங்கி இருந்துக்கார். அப்போ அருகே இருந்த ஒரு மரத்தில் வந்து தலையை வச்சுக்கிறார், இன்னொரு பக்கம் இருக்கிறதுல வந்து கால் பக்கத்தை வச்சுட்டு படுத்துட்டுருக்கார். அப்போ உடனே கொஞ்ச நேரத்தில் மரம் வந்து உலர்ந்து போய் அப்படியே டபால்னு அது ஆட்டம் குடிச்சிட்டு அதுலேருந்து 2 பொண்கள் வந்திருக்கு. 2 பெண்களாக பிறந்து 7வது வயது வரை அவர் படுத்துருக்கச்சு அதை மரம் உலர்ந்து போச்சு, ட்ரை ஆயிடுச்சு. ஒரு வீட்டில் 2 பெண்களாக பிறந்து 7வது வயது வரை வளர்ந்தார்கள். மகானை பார்த்து உங்களால் தான் மர உருவம் நீங்கி மனித உருவம் பெற்றோம் என்று கூறினார்கள். அது வந்து அவர் ஏன் அப்படி ஆச்சுங்கிறது அப்புறமா அந்த கதை சொல்றேன். அவர் படிச்சிருந்த உடனே இவர் யாராவது வந்து ஒரு மகான் வந்து அந்த மரத்தை வந்து டச் பண்ணாலே உன்னையும் மறுபடியும் வந்துடலான்னு ஏதோ சாபம் போட்டிருக்காரு முன்னாடி. அதனால அது மரமா போச்சு 7 வயசு பொண்கள்லாம். முனிவரும் அந்த கன்னிகைகளை நோக்கி, குழந்தைகளே, முதலில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள், எப்படி இலந்தை மரமாக மாறினீர்கள், எப்படி விமோசனம் பெற்றீர்கள் என்று கேட்கிறார். கோதாவரி கரையில் சத்திய தபஸ் என்ற பெயருள்ள ஒருவர் கடினமாக தவம் புரிந்து வந்தார். தேவேந்திரன் அவருடைய தவத்திற்கு பல இடர்களை ஏற்படுத்தினார். நாங்கள் இருவரும் அப்சரஸ் பெண்கள். அவருடைய தவத்தை கலைத்து விடுவதற்காக ஏவினார். அவரை மயங்க செய்ய முயற்சித்தோம். அவர் எதற்கும் மனம் சரியாமல் கங்கை கரையில் இலந்தை மரங்களாக கடவீர்கள் என்று செபித்தார். அவரை ஒண்ணுமே பண்ண முடியல இந்த பொண்களால. அது வந்து சவிச்சிட்டு போயிட்டார். எங்களை மன்னிச்சொல்ல வேண்டும், என்ன மன்னிச்சிருங்கோன்னு கேட்கிறார். அவர் கருணையுடன் அவர் போனா போதுன்னு பரதன் என்பவன் ஒருவன் உங்கள் அருகில் வந்து பகவத்கீதை 4வது அத்தியாயம் படிப்பார். அதை கேட்டு நீங்கள் சுய உருவம் பெறுவீர்கள் என்று சொன்னார். 4ஆம் அத்தியாயம் மகிமையை பற்றி எண்ணியிருந்து மனமகிழ்ந்து சென்றார்கள். சின்ன ஸ்டோரி தான் இது. அதாவது அந்த 4வது அத்தியாயம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அத்தியாயம். அதனால் நமக்குன்னு ஒரு ஆன்மீக குரு அமைச்சிருந்து நம்ம அது மாதிரி நல்ல வழிக்கு போகணும். நம்ம தான் டெஸ்டினேஷனை தீர்மானம் பண்ணணும். மறுபடியும் பிறப்பு எடுக்கணுமா வேண்டாமாங்கிறது எல்லாம் நம்ம கையில் தான் இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா.